हेलो फ्रेंड्स वेलकम टू एस्मल क्रिएटिविटी चैनल इनके वह नम चल पाती है अब होम मेडा स्लाइम ना वो मेक पड़पो अदी एरेजर यूस पड़ी एरेजर स्लाइम वो मेक पड़पो सो फर्स्ट वह पाती एरेजर इन एरेजर वेनाको अल पर वो ना रिमूव पाक नेक्स्ट वह पाती एदर वो नम एरेजर यूस पड़ी रिमूव पड़ोमिल मार्क सो अंदमि प्लेन और पर मेरी अलचिको इतमी रबर पा उ अरेजर फुलाि पीस पीसा वो सो अलो बउल वो कलेक्ट पड़ी वेको इेमारी नरे वो मुड़ वे कलेक्ट पनी अंदर बाउल வச்சுக்கோங்க ओके नेक्स्ट வந்து இன்னொரு மெத்தட் பாத்தீங்க அப்படினா வந்து सपोज உங்களுக்கு அந்த ரப்பர்ன கஷ்டமாச்சுனா கிரேட்டட் யூஸ் பண்ணி இந்த மாதிரி பண்ணிக்கோங்க இந்த மாதிரி பண்றப்பவே நமக்கு குட்டி குட்டி பீசஸா வரும் சோ உங்களுக்கு எது வந்து கம்ஃபர்ட்டபிளா இருக்கு ஈஸியா இருக்குன்னு பார்த்துட்டு நீங்க பண்ணிக்கோங்க ओके पाती एरेजर मट ना कुछ एट नेक्स्ट वह पाती लोशन वो ना वो बाडी लोशन वैसलिन बाडी लोशन वो कुछ अंत रबर वो आड पड़ी करेंगे वो मॉइस्चराइजर क्रीम अंदमि एदाल वो आड पड़ो इत रबर कूड़ा लोशन वो आड पड़ेन एरेजर वो ना मिक्स पाको इतमी मिक्स पड़क कई वे कुछ नेर ना मिक्स पड़ी एको इनकी पाती आक्टिवेटर वो आड पड़ा वो सो वो मुड़ वे आक्टिवेटर यूस पड़ा उ स्लाइम मेक पड़ी काटी इतना पाती अंदमर नया स्लाइम वीडियो वो वो पारें कंपा उूसफुला कई एट पड़िटे ओके नेक्स्ट पाती अब इतकू फेविकॉल वो आड पड़ी करें ना वो फाइव रुपी फेविकॉल आड पड़े सो फाइव रुपी फेविकॉल वो एला ना वो अड पड़े ना मिक्स पड़ी करें एरेजर लोशन अदक पाती फेविकॉल आड पड़े अंत फाइव रुपी बाटिल एल फेविकॉल ना वो आड पड़े ओके वो ना मिक्स पाको ना वो पाती इनको पाती ना एपये स्लाइम मेक पड़े सुदपे पाती इनको वो सुदपल सो वीडियो फुला पारें इतना इतकू नम कलर आड पड़ो अक्रिलिक पेंट अंतर आड पड़ो ना वो पाती फुट कलर वो आड पड़े केसरी पउडर अदा वो आड पड़े वो ना मिक्स पड़ी करें नेक्स्ट वो इतकूँ आड पड़पर अब पाती कॉर्नफ्लोर सोलमावल अड पड़पे सो वो कुछ आड पड़े मिक्स पड़ी पाटेट अदक इनको आड पड़को कॉर्नफ्लोर पाती अब रोम आड पड़ी अब क्ले मेरी वो वो करक्टा पाटेट नहीं आड पड़को करक्टान मेशरमेंट वो नमे मुड़ा ऐसा नहीं रर एड़ी अदापल नम कॉर्नफ्लोर आड पड़ो ओके नेक्स्ट पाती लिक्विड डिटर्जेंट वो आड पड़पे ना वो एरियल पत् रूप पाकेट अभी पाती रे पक नम्बर को पाई पाकेट कट पड़े अंत पाती आड पड़ी सो इन पाई पाकेट पाती नम स्म मेक पड़े वे स्लेम मेक पड़े ना ये वैसे इतनी अरियल लिक्विड वो कुछ ना आड पड़े ना मिक्स पड़ी मिक्स पड़ोन पाती रोम लिक्विड आज कॉर्नफ्लोर वो आड पड़े ना मिक्स पड़ी ना सुनमी पाती सुदपल पड़े सुन अंदपल वो ना एपी वो क्लियर पड़े अभी ना वीडियो चलिए सो उ फुला वीडियो पाता क्लियर पुरी इतनी अब वो ना मिक्स पड़े कॉर्नफ्लोर आड पड़ी इयले कुछ नेर नम्बर नीट पड़ी उठको ना मुझे सुनमारी पाती रोम कॉर्नफ्लोर आड पड़ी अब पाती क्ले मेरी वो நீங்க mix பண்ணி பார்த்துட்டு அதுக்கு அப்புறம் இது பண்ணிக்கோங்க நான் அந்த தப்பு தான் வந்து பண்ணேன் ஒரு தப்பு சொதப்பல் பண்ணேன்னு சொன்னேன்ல என்ன நான் சேரின்னு சொல்லிட்டு நிறைய கான்ஃப்ளர் வந்து ஆட் பண்ணி விட்டுட்டேன் உங்களுக்கு வந்து கையில வந்து ரொம்ப ஒற்ற மாதிரி இருந்தா மட்டும் நீங்க கான்ஃப்ளர் ஆட் பண்ணிக்கோங்க அது நான் வந்து நிறைய பாருங்க உங்களுக்கே தெரியும் நான் வந்து ரொம்ப டிப் பண்ணி அந்த கான்ஃப்ளர்ல டிப் பண்ணி mix பண்ணனால என்ன ஆயிச்சுனா க்ளே மாதிரி எனக்கு வந்துருச்சு अोड़ सीरी अवलोदा सुदपीचे नानू मिक्स पड़ी कटे कॉर्नफ्लोर वो इनमें ना मिक्स पड़ आरमचे मिक्स पड़ा नमुक ना वो इन ओर वो वन पांग नमक अंदमि इल्क पाती स्ट्रेचिया वो नमुक ऐसा नम्बर रबर वो आड पड़ोम एरेजर
ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஸ்ட்ரெச்சியாக இருக்குது பாருங்க. ஆனால் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் வந்து கொஞ்சமாகவே ஆட் பண்ணிக்கோங்க, எரேசர் வந்து கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா எரேசர் வந்து ஒரு காவாசி தான் வந்து ஆட் பண்ணேன், ஸோ அதனால் வந்து அந்தளவு நம்மளால் இழுக்க முடியல ஓரளவுக்கு மேலே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மொத்தமாலாம் நம்மளால் இழுக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஸோ வந்து கொஞ்சம் நீளமாக இழுத்திங்கன்னா நல்லா இழுக்கிற மாதிரி வரும் உங்களுக்கு. ஸோ வந்து இன்னைக்கு வந்து என்ன கொஷின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நேற்று பண்ணோம்ல இயரிங் செட்டு, அது பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 4 இயரிங்ஸ் மேக் பண்ணோம். ஸோ அது எந்த எந்த இதை யூஸ் பண்ணி மேக் பண்ணோம், அதாவது ஜம்ப் ரிங்ஸ், இயரிங் ஹூக், அதெல்லாம் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணணும்னு அவசியமே இல்லை. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கெச் பென் மூடி, அது வந்து ஒரு ஆன்சர். நானே வந்து உங்களுக்கு ஒரு ஆன்சர் சொல்லிட்டேன். ஸோ இந்த மாதிரி மிச்சம் உள்ள 3 இயரிங்ஸ் எதில் வந்து நம்ம பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். கொஷினை கவனமாக பார்த்துட்டு சொல்லுங்கள். தப்பாக சொன்னீங்கன்னா நான் வந்து வின்னராக வந்து சூஸ் பண்ண மாட்டேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம இன்னொரு டைப்பா யூஸ் பண்ண போறோம். இது பாத்தீங்கன்னா எரேசர் ஸ்லைம். ஏன்னா எரேசர் ஆட் பண்ணி தானே பண்ணிருக்கோம். சோ வந்து நான் வந்து பென்சில் வச்சு உங்களுக்கு ரைட் பண்ணிட்டு இதை வந்து எரேஸ் பண்ணி காட்டுறேன். நிஜமாவே எரேஸ் ஆச்சு. இன்னும் ஒரு மிஸ்டேக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபுட் கலர் ஆட் பண்ணனால லைட்டாக வந்து அந்த ஆரஞ்சு கலர் வந்து நமக்கு தெரியற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஃபுட் கலர் ஆட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஸ்லைமாகவும் இருக்கும், உங்களுக்கு எரேசராகவும் இருக்கும். ஸோ நான் வந்து ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன்னு சொன்னேன்ல, இது வந்து கிளே மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால என்ன பண்ண போறேன்னா ஏரியல் லிக்யூட் இருக்குல்ல அதுதான் வந்து ஆட் பண்ண போறேன். நீங்கள் வந்து ஃபெவிகால் இல்லை அப்படின்னா லோஷன், இந்த மூணில் வந்து எது வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு கிளே மாதிரி வந்துருச்சுன்னா இது மூணில் ஏதாவது ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா லிக்யூட் டிடர்ஜென்ட் தான் வந்து ஆட் பண்ணிட்டேன். அதாவது அந்த இதில் பவுலில் கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல ஸ்லைம், அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது நான் ஏன் பண்ணுறேன்னு நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி, இருந்தாலும் திரும்ப சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா நான் பண்ணது பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளே மாதிரி வந்துருச்சு. கார்ன்ஃப்ளவர் வந்து கொஞ்சம் நிறையா ஆட் பண்ணனால கிளே மாதிரி வந்துருச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் இந்த லிக்யூட் டிடர்ஜென்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இதை வந்து நல்லா ஆட் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா கையில் மிக்ஸ் பண்ண அந்த லிக்யூடெல்லாம் உங்களுக்கு போய் கையில் ஒட்டாமல் ஆயிரும். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ரெச்சியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சூப்பராக வந்துச்சு. ஸோ அதனால் வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க, எரேசர் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இப்போ இதை வச்சு நான் கையில் கொஞ்சம் நேரம் நல்லா விளையாண்டுட்டே இருந்தேன். ஸோ நீங்கள் ஆக்டிவேட்டர்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னனால தான் இந்த மாதிரி ஸ்லைம்லாம் உங்களுக்கு புதுசு புதுசாக வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இதுலேயும் வந்து நீங்கள் ஆக்டிவேட்டர் ஏதாவது வச்சுருந்தீங்க, லென் சொல்யூஷன், போராக்ஸ் சொல்யூஷன் அந்த மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கூட ஆட் பண்ணிங்கன்னா இன்னுமே நமக்கு சூப்பர் ஸ்ட்ரெச்சியாக இருக்கும். பட் இதுவே நமக்கு போதும்னு நினைக்கிறேன். இதுவே வந்து நம்ம கையில் மிக்ஸ் பண்ண என்னாச்சுன்னா நல்லா ஸ்ட்ரெச்சியாக வர ஆரம்பிச்சிருச்சு. நான் அந்த லிக்யூட் டிடர்ஜென்ட் வந்து ஆட் பண்ணல, அதனால எனக்கு வந்து அந்த கிளே மாதிரி எனக்கு தெரியல. நல்லா இழுக்க இழுக்க நல்லா இழுத்துச்சு, உங்களுக்கே தெரியும் பாருங்க. எதுவுமே நான் ஆட் பண்ணல. நான் வந்து வீடியோல என்ன திங்ஸ் காட்டினோ அது மட்டும்தான் வந்து ஆட் பண்ணிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஆக்டிவேட்டர் சேர்த்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி ஸ்லைம் வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அதையும் வந்து போஸ்ட் பண்றேன். ஆனா நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஆக்டிவேட்டர் வேணாம்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனாலதான் வந்து என்னால முடிஞ்ச வேலை டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணி பார்த்தேன். வீட்டில் உள்ள திங்ஸ் யூஸ் பண்ணி நான் ஸ்லைம் மேக் பண்ணிட்டு இருக்கேன். இன்னுமே நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு போடுறேன். இதை கண்டிப்பா ட்ரை பண்ணிட்டு ஒர்க் அவுட் ஆச்சான்னு சொல்லுங்க. நான் சொன்ன எல்லா மெத்தடையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா கரெக்டா வரும். ஆக்டிவேட்டர் இருந்துச்சுன்னா இன்னுமே சூப்பரா வரும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் வந்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.